அம்மா எப்படி வண்டி ஓட்ட போகிறாங்க நம்ம பார்க்க போகிறோம். கார் எப்படி ஓட்டுறாங்கன்னு பார்க்க போகிறோம். பாருங்கள், கிளம்பிட்டாங்க கார் ஓட்டுறக்காக. இதை போகிறாங்க பாருங்க, போகிறாங்க இப்போ போகிறாங்க. வண்டி ஓட்ட இறங்கிட்டாங்க. வாங்க எப்படி அம்மா வண்டி ஓட்டுறாங்கன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மா கார் ஓட்ட கிளம்பிட்டாங்க. எப்படி அம்மா எப்படி கார் ஓட்டுறாங்கன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு செப்பல் போட்டுக்கலாம் கார் ஓட்டுறதுக்கு. எல்லோரும் குடும்பமாக கிளம்பிட்டோம் கார் ஓட்டுறது. அம்மா பாருங்க, அம்மா எப்படி கார் ஓட்டுறாங்கன்னு பார்க்க நான் அவங்களுக்கு காட்டுறேன். கிரவுண்டுக்கு போயிட்டு ஓட்ட போகிறாங்க. சரி பாய். அம்மா எப்படி வண்டி ஓட்ட போகிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். அம்மா நீங்கள் எப்படி வண்டி ஓட்டுறீங்க நாங்களாம் பார்க்க போகிறோம். உங்கள் லட்சணத்தை ஃபுல்லாக அடிச்சுக்கிறாங்க காய். கருப்பை தெரியுது மூஞ்சி கொஞ்சம். ஜூம் பண்ணி காட்டுவோம். ஐயோ, நம்ம கியா கரன்ஸை தான் வெளியே எடுக்க போகிறாங்க. கியா கரன்ஸை ஓட போகிறாங்க. உங்கள் பழைய ஃபோன் நம்ம கிளம்பியாச்சு. அப்பா செப்பலை கழட்டி விட்டுருவோம். கிளம்பியாச்சு நம்ம. ஓகே, ஒரு ப்ரேயர் பண்ணிடலாம். இந்த கரம் கூட வகையில் மறுமையும் பாதுகாக்கப்படும். ரத்தத்தோட்டத்தில் மரண வாகனத்தை முன்னிலையும் கர்த்தருடைய கரம் சோர்ந்த பாதுகாப்பு இயேசுவின் நாமத்தில். ஓகே, ஸ்டார்ட் ரைடு இப்போமே அவசியம். ஓகே, நம்ம பைபாஸுக்கு போக போகிறோம். பைபாஸ் வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பைபாஸ் வந்தாச்சு. தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எஸ்கே அது ஆப்பு கடை. இங்கே வந்து விசிட் பண்ணுங்க. இப்படி ஒரு லைன் போடுவாங்க. இந்த டாட் லைன் போடுறாங்கன்னா அங்கிருந்தும் வரலாம். ஓவர் டேக் பண்ண மேலே ஏறியும் போகுது. செகண்ட் உங்கள் ஷாப்பிங் அனுபவம் இனிதாகவே வாழ்த்துகிறது. ஸ்லோவாக போக வேண்டிய ஒன்றும் வச்சிருவேன். பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். ஸ்லோவர் இப்போ ஸ்பீட் ஆகணும்னா பெட்ரோல் தான் எடுத்துறேன். இது டாட் போட்டுருக்கு பார்த்தியா, மேலே கீழே போயிடலாம். அந்த பக்கம் ஓவர் டேக்லாம் பண்ணலாம். இதே ஃப்ளைஓவர் வந்துட்டோம். ஃப்ளைஓவர் வந்துட்டோம். அப்புறம் ஃப்ரீயா இருக்கும்போது தாடியர் போடுறேன். அவர் வந்து உனக்கு வந்துருச்சு கிரவுண்டியே. பாடா இவ்வளோ பெரிய கிரவுண்டு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இறங்கி பார்க்கலாம் கிரவுண்டுடைய அழகை. ஆஹா, டிரைவர் சீட்ல ஆளுக்கு காணோம். டிரைவர் வந்துட்டாருப்பா. பரவாயில்ல, ஸ்பீடா போயிடுச்சு கைஸ் வண்டி. வெரி குட். செகண்ட் கியர்ல தான் போறேன். இப்போ தேர்ட் கியர் போடுங்க. தேர்ட் கியர்லாம் போறேன். இந்த இதுல போறேன்டா. இப்போ ஃபர்ஸ்ட் வந்துட்டா இதுல போ. ஸ்பீட் ஏத்துங்க. பத்தல, ஸ்பீட் ரொம்ப கம்மியா போயிட்டு இருக்கு. காலே வைக்கல. ஏய், மேகம் செம்மையா இருக்கு. ஏய், போட்டோ வியூ பயங்கரமா இருக்குப்பா. செம்மையா இருக்கு மேகம். அவங்க இதுல அவள்தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா ட்ரைனிங்கும் முடிச்சு அம்மாவை கூட்டிகிட்டு வீட்டுக்கு வீட்டுக்கு வச்சு வீட்டுக்கு வந்து அப்படி உக்காந்ததான். ஓகே, இன்னைக்கு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. பாய்.